குரல் காம்படிஷன் தானே சொன்னா. 10 திருக்குறள் பிழை இல்லாம சொல்லணும். 2 வாய்ப்பு தான். முடியுமா? சொல்லுதல் யாருக்கும் இல்ல. இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துபாய்க்கு போறியா? நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு குணம் நாடி குற்றமும். அடிக்கி ஓடி வேணும் குடி பிறந்தார் குன்றவர் செய்தல் இல்ல. அன்பு நாம் ஒவ்வொரு கண்ணோட்டம். பயப்படாத, பயப்படாதா? அன்பு நான் ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றேன். சொல்லு, நீதான் தைரியமா சொல்லு. ஓ தேங்க்யூ.